ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வாகன விரும்பிகளை இந்த வீடியோவில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சோஷியல் மீடியா என்டர்டெய்னர் சாதனா ஆண்டியோட காம்போ அப்படின்னு சொல்லப்படுற காத்து கருப்பு கலை அவங்களுடைய Kia Sonet காரோட ஸ்பெசிஃபிகேஷன் ப்ரைஸ் அண்ட் ஃபீச்சர்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்சோ ஃபார் மோர் ஆட்டோமொபைல் இன்ஃபர்மேஷன்ஸ் ஜஸ்ட் ஹிட் த சப்ஸ்கிரைப் பட்டன். ஃபியூல் டைப் டீசல் இன்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் 1493 cc 4-cylinder engine with maximum power 113.43 bhp at 4000 rpm and 250 Nm at 1500 up to 2750 revolutions per minute டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது. சீட்டிங் கெப்பாசிட்டி தாராளமாக 5 பேர் உட்காந்து போகலாம். ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் 392 liters of boot space, 45 liters of fuel tank capacity, power steering, power windows, anti-lock braking system, air conditioner, driver airbags, passenger airbag, fog lights, alloy wheels போன்ற சிறப்பம்சங்கள் எல்லாம் கொண்டனால ரூபாய் 14,89,000 எக்ஸோரூம் பிரைஸாக கொண்டுள்ளது.